வணக்கம் காய்ஸ், இன்றைக்கு நான் வந்து ஒரு வெல்டிங் ஷாப்பில் நிற்கிறேன். அதுவும் சிமெண்ட் தயாரிக்கணும் செய்யணும். ஜே வெல்டிங் என்று அதுவும் ஜே சிமெண்ட்ஸும். ஸோ இங்கே புத்தூரில் தான் எங்களோட ஊர் தான் அது தயாரிக்கணும். வாங்க என்னோட நாங்கள் போய் பார்ப்போம் என்ன செய்யணும் என்று. ஸோ what up guys, it's your boy Abhi and today I'm at a cement and welding factory and we're gonna see how they make cement, how houses are built here and all that. So come stay tuned for this video. Boom. ஸோ இந்த மிஷின் வந்து ஆக்சுவலாக செய்வினோம். அது வந்து அந்த இவர் அண்ணா எடுக்கிறாரு, அது வந்து நேச்சுரலாக செய்வினோம். ஸோ ரெண்டு வித்தியாச கல்லாக செய்வினோம். வைப்ரேஷனுக்கு கொஞ்சம் கல் இருக்கிறதன்மா கூட. இது வந்து அடுத்த நாளைக்கும் ஏற்றலாம். பிராட்டி வீடுகளுக்கு இப்போ ஓடறன்னு சொன்னால் ஏற்றலாம். அந்த கல் வந்து காயிறவுக்கு ஒரு 7 நாள் சொல்லும். காஞ்சா அதுவும் திறந்தான் கல். எவ்வளோ வருஷமாக இந்த தொழிலில் இருக்கீங்க? நான் இப்போ ஒரு 8 வருஷமாக இந்த வேலை தான் செய்துக்கோங்க. இந்த வேலை தான். இப்போ 8 வருஷத்துக்கு முன்னே என்ன தோட்ட வேலை, விவசாயம் தோட்டம். ஓகே. அப்போ அது இன்றைக்கு வரும், நாளைக்கு வராது. இப்போ இது நிரந்தரம்னு சொல்லிக்க ஒரு வேலை எனக்கு விடிய உடம்பின வச்சு வேலை இருக்குன்னு போட்டு இங்கே வாரம் வேலை இருக்குண்டு. இப்போ அதன்னு சொல்லிக்க ஒரு நாளைக்கு வேலை இருக்கும், ஒரு நாளைக்கு இருக்காது. மழை அடித்தாதான் எனக்கு மழையிலேண்டா வேலை இல்லை. தேங்க்ஸ் அண்ணா. உங்களோட பேர் என்ன அண்ணா? நான் துரசிங்கம் கமலதாஸ். ஓகே, தேங்க்ஸ் அண்ணா. உங்களோட பேர் என்னண்ணா? பிறகு எவ்வளோ வருஷமாக இந்த தொழிலில் இருக்கிறீங்க? ஒரு 5 வருஷம். 5 வருஷம். இதுக்கு முன்னே என்ன செய்தீங்க? படிச்சிருந்தீங்களா? எப்படியெல்லாம் இந்த கல் எல்லாம் தயாரிக்குவீங்க? கலவன் டஸ்ட் இருக்குது தானே, கலவன் டஸ்ட்டு சல்லியும் போடுறோம். ஒன்றரை போட்டு அரை பேக்கெட் தான் கிளக்குறது. ஒரு பேக்கெட்டு கிளக்குறது கொஞ்சம் கிளப்பாடு குறைவாக இருக்குது. பரையறையாக போட்டு கிளந்து போட்டு அஜில் போட்டுட்டு அஜி உணர்ற வரைக்கும் பார்க்கணும். பார்த்துட்டு கலக்கினா ஸோ நாங்கள் வீடியோ எடுக்கலாமா நீங்கள் எல்லாம் செய்கிறது? ஓகே, தேங்க்ஸ் அண்ணா. ஓகே.
உடம்பு எல்லாம் நோவாதா நீங்கள் வேலை செய்ய கேட்கல? நான் நேரைக்குள்ள சில நேரம் வருது. உண்மையா? ஆனால் போக கேட்கல பழகிடும். பழகிடும். ஓகே ஓகே. அதான் எனக்கு இதெல்லாம் தூக்கி கொண்டு இருக்கு. ஃபுல்லாக குனிஞ்சு நின்று தானே வேலை அப்போ. வணக்கம் கைஸ், இதுதான் வெல்டிங் ஷாப் J&J இந்த வெல்டிங் ஷாப். இங்கே தான் நிற்கிறேன். சிமெண்ட் ஃபேக்ட்ரியை பார்த்துருக்கோம். இப்போ வெல்டிங் ஃபேக்ட்ரியில் நிற்கிறேன். ஸோ அண்ணா வந்திருக்கிறார். உங்களோட பேர் என்ன? சதுரியா. எவ்வளோ வருஷமாக வெல்டிங்காக செய்கிறீங்க? இப்போ 2-3 மாதம். இப்போ கொஞ்சமாக. சரி, இது எப்படி இன்ட்ரெஸ்டாக வந்துனது? வேலை செய்யணுமெண்டு வரணுமா இல்லாட்டி? நான் எழுதி லீவ் நிற்கிறேன். எக்ஸாம் எழுதி லீவ் நினைக்கிறேன். அதுக்கான டைமிங்கு வந்து சும்மா. ஸோ எங்களுக்கு காண்டி ஒரு வெல்டிங் ஆச்சு செய்வீங்களா எங்களுக்கு? இதுக்காக நீங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கீங்க? கல்லை எடுக்க. சரி, இதுக்குள்ளே தான் கல்லை போடுவீங்க. இது மாதிரி நிறைய கணக்கு செய்வீங்களா ஒரு நாள்? இல்லை, எவ்வளோ செய்வீங்க? 10. பார்த்தீங்கன்னா இது நிறைய கல் இருக்கிற அச்சு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும். அண்ணா சொன்னவர் 10 ஒவ்வொரு நாளும் செய்கிறவர். இதுக்குள்ளே வித்தியாசமான சைஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதுதான் அவன் இந்த சராசரியின் வாழ்க்கை. ஒரு தொழிலில் நிற்கணுமெண்டா, காசு வேணுமெண்டா, வயலுக்கு போகாமல் உழைக்காமல் இங்கே வந்து ஒரு நிரந்தரமான ஒரு சம்பளம் இருக்கணும் இதில். So this is your boy Life with Abhi. We're at J&J Welding and Cement Shop. We got to see how they create cement by hand and what they do welding for the cement. So you got to see all that today. So vanakkam nergale, indiki neenga paathirupinga cement eppadi seiyanum, adum weldingum eppadi seiyanum cement kaandi in the video la paathirupinga. So this is your boy Life with Abhi. Like, comment and subscribe to this channel, because you guys are going to see more businesses like this. I might even start a business here, so stay tuned for that. Peace. அது நம்மூர போல